வணக்கம். இன்றொரு குறள். குறள்பால் அறத்துப்பால். குறள் இயல் பாயிரவியல். அதிகாரம் கடவுள் வாழ்த்து. குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பொருள்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாகக் கொண்டு இருக்கின்றன. அதுபோல இவ்வுலகம் கடவுளை அடிப்படையாகக் கொண்டு இருக்கிறது. குறள் 2. கற்றதனால் ஆய பயனென் கொள்வாளறிவன் நற்றார் தொழாஅர் எனின். பொருள்: தூய அறிவு வடிவான இறைவனின் திருவடிகளை வணங்காதவர் படித்ததனால் பெற்ற பயன்தான் ஒன்றுமே இல்லை. குறள் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பொருள்: மலர் போன்ற மனம் கொண்ட கடவுளின் திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வார். குறள் 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொருள்: எதிலும் விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை எப்போதும் நினைப்பவர்க்கு இவ்வுலகில் ஏற்படக்கூடிய துன்பம் என்று எதுவும் இல்லை. குறள் 5. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொருள்: கடவுளின் புகழையே விரும்புபவர்களை அறியாமை இருளால் ஏற்படும் நல்வினை தீவினை போன்றவற்றின் பாதிப்புகள் அவர்களை பாதிப்பது இல்லை. குறள் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொருள்: மெய் வாய் கண் மூக்கு செவி ஆகிய ஐம்புலன் வழி பிறக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் ஒழுக்க வழியில் நின்றவர்கள் நெடுங்காலம் வாழ்வார்கள். குறள் 7. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பொருள்: தனக்கு இணை இல்லாத கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவர்களைத் தவிர மற்றவர்களுடைய மனக்கவலையை நீக்குவது கடினமாகும். குறள் 8. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பொருள்: அறக்கடலான கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவர்களைத் தவிர மற்றவர்களால் பிறவியாகிய கடலை நீந்திக் கடப்பது கடினம் ஆகும். குறள் 9. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பொருள்: நல்ல குணங்களுக்கெல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே ஆகும். குறள் 10. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பொருள்: கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவர்கள் பிறவியாகிய பெருங்கடலை நீந்திக் கடந்து விடுவர். மற்றவர்கள் நீந்தவும் முடியாமல் தவிப்பர். நன்றி, வணக்கம்.